Charitamrita will be 4 o'clock. 4:45 we will have இந்த மாதிரி நம்ம லைஃப் டைம் அப்படியே கண்டினியூ பண்ணுவோம். அப்படியே ஈஷோ கிளாஸ் கண்டினியூ ஆகும். எதுக்கு மத்தாஜி ஆல்ரெடி தெரிஞ்சதே நீங்க ஸோ எனக்கு தெரிஞ்சதை நான் சொல்றேன், நான் தெரிஞ்சுக்கிட்டு சொல்றேன். ஸோ எப்ப பாரு நம்ம பேசிட்டு இருக்கோம் இல்லையா, நம்ம ரொம்ப லக்கின்னு. அது நிஜமா நம்ம லக்கியா இல்லையான்றது நாளைக்கு பார்க்கலாம். ஓகே, என்ன ஸ்பெஷல், நம்மளுக்கு என்ன ஸ்பெஷல், சைத்தன்யா எப்படி வந்தாரு, எல்லாமே லிங்க் ஆகும். ஸோ டுமாரோ we will connect பகவத்கீதா, பாகவதம், சைத்தன்யா சரிதாமிருதா எல்லாம் லிங்க் ஆற ஒரு ஸ்டோரி. ஸோ ரைட் ஃப்ரம் வெரி பேசிக் ஆஃப் பிரம்மா விசர்கா நம்மள பார்த்தோம் இல்லையா, 2.10 ரைட், செகண்ட் கேண்டோ 10th சாப்டர்ல ஃபர்ஸ்ட் ஸ்லோகா, அது சைத்தன்யா சரிதாமிருதா எல்லாமே எப்படி கனெக்ட் ஆகுதுன்னு பார்க்கலாம். சரிங்களா? இப்போ நான் ஸ்டார்ட் பண்றேன். ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய, ஓம் நமோ பகவதே வாசுதேவாய, ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஹரே கிருஷ்ணா. ஓம் அஜ்ஞானதிமிராந்தஸ்ய ஞானஞ்சலாச்சலாகயா சக்ஷுருன்மிலிதம் யேன தஸ்மை ஸ்ரீ குருவே நமः. ஸ்ரீ சைத்தன்ய மனோபீஷ்டம் ஸ்தாபிதம் யேன பூதலே ஸ்வயம் ரூபகதா மய்யா ததாதி ஸ்வபதாதிகம். ஹே கிருஷ்ண கருணா சிந்தோ தீனபந்தோ ஜெகத்பதே गोपेशु गोपिका कांता राधा कांता नमस्तुते. तप्त कांचन गौरांगी राधे वृंदावनेश्वरी वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये. वाञ्छाकल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभ्य एव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. नमः ओं विष्णुपदाय कृष्णपृष्ठाय भूतले श्रीमद् भक्ति वेदांत स्वामिनिधि नामिने. नामस्ते सरस्वती देवी गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादी पाश्चात्य जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंदा श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्त वृंदा. हरे कृष्णा कई थी हरे कृष्णा हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम हरे राम हरे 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 कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम हरे राम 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 हरे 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 कृष्णा कृष्ण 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 हरे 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 राम हरे राम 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 हरे हरे. हरे कृष्ण. ஹரே கிருஷ்ணா. எஸ் பிரபு, நீங்க ஷேர் பண்ணலாம் 10th சாப்டர். ஸோ இப்போ ரொம்ப தெரிஞ்சுக்க வேண்டிய முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னா, பகவத்கீதா 9th சாப்டர்ல இருந்து ஒரு 2 லைன் கண்டினியூட்டி சொல்றேன். 12th chapter Mataji. 12th chapter, yeah, I know. You show 12th chapter, but I'm just telling continuity from 9th chapter. Okay. So first 6 chapters என்ன சொல்றது பகவத்கீதால? கர்ம யோகத்தை பத்தி சொல்லிருக்கு மாதாஜி. வெரி நைஸ். எதுக்கு சொல்றாங்க? சாங்கிய தத்துவம். ஃபர்ஸ்ட் தான கேக்குறீங்க மாதாஜி? ஆமா கரெக்ட். ஃபர்ஸ்ட் வந்து செகண்ட் சாப்டர் சாங்கிய, பட் ஃபர்ஸ்ட் 6 chapters is யோகா. ஓகே, லாஸ்ட் 6 chapters ஞான யோகம். ஓகே, அப்ப நடுவுல இப்ப படிக்கிறது என்ன? நம்ம பக்தி யோகம், பக்தியை பத்தி படிக்கிறோம். பக்தி பத்தி. வெரி நைஸ். சோ இப்போ வந்து வெரி அட்வான்ஸ் கிளாஸ், அதான் அட்வான்ஸ் ஆன்சர்ஸ். ஓகே, சோ ஃபர்ஸ்ட் 6 chapters ஏன் கர்ம யோகா பத்தி பேசிட்டு இருக்கோம்? ஆத்மா இருக்குங்கிறத முதல்ல தெரிஞ்சுக்கணும் மாதாஜி. நான் உடல் அல்ல, நான் ஒரு ஆத்மா அப்படிங்கறத தெரிஞ்சுக்கணும். ஓகே, தெரிஞ்சுட்டு அதுக்கப்புறம் அவங்க செய்ய வேண்டிய கடமைகளை அவங்க தவறாம செய்யணும். அது முதல் இது. அதுக்காக அது ஃபர்ஸ்ட். ஓகே, சோ பேசிக்கலி கர்ம யோகா ஏன் வருது? நம்ம பக்தி பண்ணா பக்தி பண்ணா போறோம் இல்ல, அப்ப எது கர்ம யோகா? மாதாஜி செயலை செய்யணும். செயல் இல்லாம யாரால முடியாது மாதாஜி. எல்லாரும் செயல் செய்யணும். அந்த செயலை வந்து கிருஷ்ண கான்சியஸோட செஞ்சாக்க நம்மளுக்கு வந்து பகவான் வந்து நம்ம கர்ம இருக்கக்கூடிய அந்த கர்மத்தை எல்லாம் நமக்கு இதெல்லாம் கர்ம வினைகளை ஒரு போக்கடிச்சிருவார் மாதாஜி. நிஷ்காம கர்மமா செய்யணும்னு சொல்லியிருக்காங்க மாதாஜி. என்ன மாதாஜி? நிஷ்காம கர்ம யோகமா செய்யணும். அந்த வார்த்தை வரல, அந்த வார்த்தை மறந்து போச்சு. பார்க்காம செய்யணும். ஓகே, சோ இந்த கிளாஸ்ல வெறும் பிரேமா மாதாஜி, பத்மா மாதாஜி, மல்லிகா மாதாஜி தவிர வேற யாராவது ஸ்டூடெண்ட்ஸ் இருக்காங்களா? ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. அப்போ நீங்களும் சொல்லுங்க ஆன்சர் ப்ளீஸ். ஹரே கிருஷ்ணா. அதான் அர்ஜுனன் மூலமா நமக்கு பொதுவாக எடுத்தோடனே நம்ம பக்தி யோகத்துக்கோ ஞான யோகத்துக்கோ இதெல்லாம் ஒண்ணும் வர முடியாது.
அதனால படிப்படியா நம்மள கிருஷ்ணர் வந்து பக்தி யோகத்துக்கு கொண்டு வர்றாரு அவர். வெரி வெரி பியூட்டிஃபுல் ஆன்சர், ரைட்? அத நடுவுல வைக்கிறார் மாதாஜி. ஏன்னா அது குஹ்யம். அது வந்து அதனால அத வந்து நடுவுல வச்சிருக்காரு. இதெல்லாம் படிச்சுட்டு அதை படிக்கும் பொழுது நமக்கு நல்லா. எஸ், வெரி பியூட்டிஃபுல். குஹ்யம் இல்ல குஹ்யம், குஹ்யத்தரம், குஹ்யத்தமம். So most confidential. So எதுக்கு அதுக்குதான் ஸ்டார்டிங்கே வந்து 9th சாப்டர்ல ராஜ வித்யா ராஜவியம் பவித்ரம் இதமுத்தமம் பிரத்யக்ஷாவகமம் தர்மியம் சுசுகம் கர்த்தும் அவ்யயம். அடுத்த தடவை நான் கிளாஸ் எடுத்துச்சு, நான் ஸ்லோகா சொல்ல மாட்டேன், நீங்க சொல்வீங்க, நான் கேட்பேன். ஓகே? ஏன்னா இது பக்தி சாஸ்திரி கிளாஸ். சோ இப்போ என்ன பியூட்டினா இதுல எதுக்கு இவ்வளவு நான் எடுத்தேன்னா, ஐ திங்க் ஜெய மகாலட்சுமி மாதாஜி ஐசிங் ஆன் த கேக் பியூட்டிஃபுல்லா எண்ட் பண்ணாங்க. என்னன்னா எல்லாரோட ஆன்சர்ஸ் பெர்ஃபெக்ட். பட் ஸ்பெசிஃபிக்கா அவங்க சொன்னது என்னன்னா, நம்மளால அந்த லெவல் போக முடியாது. இது ஒண்ணு. ரெண்டாவது, நிறைய கர்மீஸ் இருக்காங்க. சோ அட்ரஸ் பண்றச்சே அதுதான் பண்ண முடியும். இப்போ ஒரு ஸ்டூடெண்ட்ஸ் எடுத்தோம்னா நிறைய டீச்சர்ஸ் இருக்கீங்க இல்லையா, ஒரு ஆவரேஜ் மார்க் நான் வந்து 90% அப்படின்னு சொன்னா, ஒரு மெடிக்கல் ஸ்டூடெண்ட் குரூப்ல இருக்கிற ஸ்டூடெண்ட்ஸ்க்கு அது ரொம்ப நார்மலா இருக்கலாம். பட் பாஸே ஆக முடியாதுன்னு 35 மார்க்ல இருக்கிற ஸ்டூடெண்ட்ஸை வந்து நீங்க 90% அங்கேயே விட்டுருவாங்க. இப்போ நம்ம நிலைமை அப்படிதான் இருக்கு. சோ அவங்க என்ன சொல்லணும், ஃபர்ஸ்ட் கிளாஸாவது ட்ரை பண்ணுங்கம்மா, 60 மார்க் அப்படின்னு மோட்டிவேட் பண்ணுவாங்க. அதனால கர்ம யோகா தான் ஃபர்ஸ்ட் ஸ்டெப். எடுத்த உடனே பியூர் பக்தியானா அட பாவம் சான்ஸே இல்லை அப்படின்னு. ரைட்? சோ பக்தி வந்து சென்டர் பண்ணியிருக்காங்க. 9th சாப்டர் வந்து எல்லாருக்கும் கிருஷ்ணர் எழுதுல லவ் லெட்டர். லவ் லெட்டர்ல நான் கேட்கிற ஒரே ஒரு லைன், யாராவது லவ் லெட்டர் எழுதணும்னு ஆசைப்பட்டாலோ ரிசீவ் பண்ணியிருந்தாலும் ஃபர்ஸ்ட் லவ் லெட்டர்ல என்ன இருக்கும்? எங்களுக்கு அந்த அனுபவம் இல்ல மாதாஜி. எங்களுக்கு பழக்கமே இல்ல மாதாஜி. ஆனாலும் மைடியர் ஆரம்பிக்கலாம் மாதாஜி. I have no experience about that. I have no experience about that. அது சரி. மோகன்தாஸ் பிரபு சொல்லிட்டு இருக்காரு, அவர் கொண்டு டெய்லி லவ் லெட்டர் எழுதிருக்கும் போல இருக்கு மாதாஜி. ஒரு அனுபவம் ஒண்ணு, இன்னொன்னு வந்து இட்ஸ் ஜஸ்ட் யுவர் திங்கிங். ஃபர்ஸ்ட் பிரபு சொன்ன மாதிரி இன்ட்ரோடியூஸ் யுவர்செல்ஃப். இன்டர்வியூக்கு போனா கூட நான் யாருன்னு சொல்ற மாதிரி 9th சாப்டர்ல கிருஷ்ணா இஸ் இன்ட்ரோடியூசிங், ரைட்? 10th சாப்டர்ல என்னன்னா, அதுக்கு அடுத்தது என்ன, ஆஃப்டர் இன்ட்ரோடக்ஷன் யூ வில் டெல் அபவுட் ஐ ஆம் சோ அண்ட் சோ, ஐ ஆம் ராதிகா, I am Prema Mataji, I am Padma, I am like Vijay Kumari Mataji, I am Jaya Mahalakshmi Mataji. Padma Mataji தான் யங்கஸ்டிங்க, அதனால நான் பேர்ல கூப்பிடுறேன். ஓகே, மாதாஜி கட் பண்ணிட்டேன். சோ அந்த மாதிரி நிறைய வந்து இன்ட்ரோடியூஸ் பண்ணிக்கிறாங்க. நெக்ஸ்ட் வந்து என்ன சொல்லுவாங்க, எனக்கு வந்து இது என்னோட குவாலிஃபிகேஷன், என்னோட சொத்து இவ்வளோ, இந்த மாதிரி ஐ வில் கிவ் ஒப்புலன்ஸ். அதாவது எனக்கு என்ன என்னோட ஃபினான்ஷியல் பொசிஷன் ஆர் மை குவாலிட்டி பொசிஷன், அதாவது ஒப்புலன்சஸ் வில் பிகம் த ஹைலைட். செகண்ட், ரைட்? நான் இங்க படிச்சிருக்கேன், நான் இவ்வளவு படிச்சிருக்கேன், என் சொத்து இவ்வளோ, என்னோட அப்பா இது. நெக்ஸ்ட் தேர்ட் என்ன, அதுக்கு அப்புறமா தான், அதாவது 10th சாப்டர் இதுதான், ரைட்? 11th சாப்டர் என்னன்னா, அங்கதான் இன்ட்ரோடியூஸ் பண்ண போறாரு அந்த ஒப்புலன்ஸோட டிஸ்பிளே. நீங்க என்ன பண்ணுவீங்க, அலையன்ஸ் நான் குடுக்குன்னு யாரோ போய் ஆபீஸ்ல செக் பண்ணுவீங்க, இதெல்லாம் உண்மையா, நிஜமாவே இந்த பையன் எல்லாம் இப்படி இருக்கானா, சொத்து வாங்கினானா, அப்படி இப்படின்னு வேலை செய்யறானா, அதுதான் 11th சாப்டர். கிருஷ்ணர் வந்து அப்படியே டிஸ்பிளே பண்ணிட்டாரு விஸ்வ ரூபம், ரைட்? இப்போ 12th சாப்டர் இதெல்லாம் பார்த்து அப்படின்னு நிக்கிறோம். இப்போ அப்படின்னு நிக்கிற நம்ம கிருஷ்ணர் கிட்ட போகணும்னு ஆசை வந்துச்சு. 12th சாப்டர்ல வந்துச்சா வரலையா? வந்துச்சா? இப்போ மாதாஜி டொக்குன்னு ஒண்ணு போட்டாங்களே, நிஷ்காம கர்ம யோகா. அம்மா பேரே மறந்துச்சுன்ட்டாங்க பிரேமா மாதாஜி. நான் வந்து அப்படியே நான் கிருஷ்ணரையே மறந்துடுவேன். ஏன்னா நிஷ்காம எல்லாம் சான்ஸே இல்லையே. இஸ் இட் பாசிபிள் நிஷ்காம கர்ம யோகானா எல்லாத்தையும் கர்ம யோகம் பண்றது கஷ்டம் தான் மாதாஜி. நிஷ்காம கர்மம்னு சொன்னா என்ன, பலனோக்கு ரெண்டும் ஒண்ணுதானே. நிஷ்காம கர்ம யோகம்னா எல்லா பலன்களையும் பகவானுக்கு அர்ப்பணிச்சிருது. எல்லாம் சொல்லலாம் மாதாஜி. கரெக்ட். ஆனா முடியாதே, அது பிரச்சனையா அதானே நம்மளுக்கு. அல்ல மாதாஜி, அவரை பார்த்துட்டு அந்த விஸ்வரூபத்தை பார்த்துட்டு எல்லாமே மறந்து போச்சு. எனக்கு இது மறந்து பாரு, எல்லாரும் மறந்து போய் அவருடைய அந்த இதுலயே அப்படியே மெய் மறந்து இருக்காங்க. எல்லாம் மெய் மறந்து இருக்கு. ஆனா மறுபடியும் ஒரு பட்டுப்புடவை பார்த்தோம்னா பட்டுப்புடவை மேல போக்கஸ் பண்ணிட்டு மெய் மறந்து விட்டுருவோமே. ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்றேன். மெய் மறந்து போற சிச்சுவேஷன்ல நம்ம இருக்கணும் அப்படின்றது ஆசை. ஐ எம் வெரி ஹாப்பி. ஆனா அதனால என்ன, அட்லீஸ்ட் என்னோட நிலைமை எப்படின்னா அப்படின்னு இருக்கிற ஆஹா கிருஷ்ணா அப்படின்னு இல்லையே. அதனால என்னன்னா, கிருஷ்ணா என்ன சொல்றாரு, யூ டோன்ட் வரி. இப்ப வந்து இன்னைக்குதான் இந்த டாபிக் எடுத்தேன். இது இன்னைக்கு எடுக்க போற சாப்டர்னு தெரியாது. சோ இன்னைக்கு என்ன ஒரு வெரி கேஷுவல் இன்ட்ரோடக்ஷன்னா,
ஜஸ்ட் ஒரே ஒரு செகண்ட் இருங்க, ஒரே ஒரு செகண்ட். என்ன பேசிட்டு இருந்தோம்? ஓகே. சோ நம்மளோட நிஷ்காம கர்மம் அவர் ஆப்ஷன் ஏ. சோ இன்னைக்கு பேசிட்டு இருந்தோம். எதாச்சும் என்னன்னா ஏதாவது ஒரு தடை இருக்கும். ஹலோ புஷ்பா மாதாஜி, நான் மீட் போட போறேன். புஷ்பா மாதாஜி சைலண்டா தனியா இருக்கேன் நிறைய லவ் லெட்டர் எழுதிட்டு இருக்காங்க. சோ இப்போ என்ன கதைன்னா, இப்போ கிருஷ்ணர் வந்து நம்ம இருந்தாலும் டிஸ்ட்ராக்ட் ஆயிட்டு இருக்கோம், ரைட்? அதனால வந்து சின்ன பொண்ணு நான் சொல்லிட்டு இருந்தேன், எது எடுத்தாலும் வந்து பிளான் ஏ அப்பா பண்ணுவாரு. இந்த மாதிரி கார் வண்டி வந்து எக்ஸாம் 10th ஸ்டாண்டர்ட் எல்லாம் எழுதி வச்சு கார்ல பெட்ரோல் ஊற்றுவாரு. ஒருவேளை கார் ஸ்டார்ட் ஆகலைன்னா பேக்கப்க்கு வந்து இன்னொரு வெஹிக்கிள் ரெடி பண்ணி வச்சிருப்பாரு. அதுவும் செட் ஆகலைன்னா இன்னொரு வண்டியை ரெடி பண்ணி வச்சிருப்பாரு. ஸோ பேக்கப் ஏபிசின்னு. ஸோ இன்னைக்குதான் இந்த டாபிக் எடுக்கிறச்சு. நான் சொன்னேன் கிருஷ்ணரோட ஸ்பெஷாலிட்டி என்னன்னா, கிருஷ்ணரும் 12th சாப்டர்ல பேக்கப் ABCDEFG அந்த மாதிரி ABCDEF 6 பேக்கப் வச்சிருப்பாரு. அந்த 6 பேக்கப் என்னன்றத நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். ஸோ மோஸ்ட் பியூட்டிஃபுல் சாப்டர். ஏன்னா நம்ம எல்லாருமே பிளான் ஏ வைப்போம், பிளான் பி வைப்போம். யாரா இருந்தாலும் பேங்க்லயும் சரி, சிச்சுவேஷனும் சரி, இது இல்லைன்னா அது இல்லைன்னா இதுன்னு சொல்லுவோமே தவிர எப்பவுமே வந்து எல்லாமே 4 பிளானும் வைக்க மாட்டாங்க, ரைட்? அதுதான் இங்க பண்ண போறாங்க. ஸோ ஃபர்ஸ்ட் எடுத்த உடனே 12.8 என்ன பண்ணணும் அப்படின்றது என்னன்னா, ஃபிக்ஸ் த மைண்ட் இன் கிருஷ்ணா. டாப் மோஸ்ட் பக்தி ஸ்டேஜ். வெரி வெரி இம்பார்ட்டன்ட். என்னன்னா கிருஷ்ணர் மேல பக்தி வைக்கணும். அப்சல்யூட்லா கிருஷ்ணர் மேலதான் பக்தி வைக்கணும். அதுதான் இது. சோ அதுல என்ன ஆகும்? அதனால நம்ம கிருஷ்ணரோட ஐக்கியம் ஆயிடும், ரைட்? அனன்ய சேத்தோ சக்கரம், ரைட்? இமாம் ஸ்மரதி நித்யசக தஸ்யாலம் சுலபம் பார்த்தா நித்திய யுக்தச யோகினக அப்படின்னா ரொம்ப ஈஸி. அனன்ய சேத்தோ, எப்ப பாரு திங்க் ஆஃப் கிருஷ்ணா ஆல் த டைம். டாப் மோஸ்ட் பக்தி அங்க போயிடுவோம். ஓகே. சோ ஒருத்தர் இருந்தாரு, அன்பார்ச்சுனேட்லி எனக்கு அந்த பேர் தெரியாது, பட் he was a devotee. Yes, I will tell you. Chaitanya, he is also called Chaitanya, but I don't know exact. Vibhu Chaitanya ஒரு devotee. அவர் எப்படின்னா நிஜமான டிவோட்டி, ட்ரூ ஸ்டோரி. விருந்தாவன்ல இருந்தாரு. அவரோட ஸ்பெஷாலிட்டி என்னன்னா, அவர் வந்து விருந்தாவன்ல வந்து ரொம்ப கியூட்டா அவர் வந்து எல்லாமே பண்ணிட்டு இருந்தாராம். எல்லாமேனா he was like a சூப்பர்மேன் வச்சுக்கோங்க. ஃப்ளவர் அவர் தான் அரேஞ்ச் பண்ணுவாரு, சாப்பாடு அவர் தான் பண்ணுவாரு, அலங்காரம் அவர் தான் பண்ணுவாரு, எல்லாம் பண்ணாரு. அட் ஒன் ஸ்டேஜ் when he was young. வயசு ஆக அது குறைஞ்சிட்டே வந்துச்சு, அவரால் பண்ண முடியல. அதுக்கப்புறம் என்ன ஆச்சுன்னா, ஒண்ணுமே பண்ணாத ஸ்டேஜ்ல வந்து நான் ட்ரெஸ் ஆகுது ரெடி பண்றேன்னாரு. அந்த மாதிரி இன்னும் வயசு ஆக அவர் வந்து நிஜமாவே பேருக்கு ஏற்ற மாதிரி விபு எல்லாமே பண்ணுவாராம். கடைசியில அவரால் ஒண்ணுமே பண்ண முடியல, கையெல்லாம் நடுங்குது. அப்ப வந்து சரணாமிர்தா கொடுத்தாராம், ரைட்? அவருக்கு எங்க மைண்ட் ஃபிக்ஸ்ட் இன் கிருஷ்ணா ஆல் த டைம். இப்ப பிரேமா மாதாஜி சொன்னாங்க, opulence 11th chapter வந்த உடனே மைண்ட் இஸ் ஃபிக்ஸ்ட் இன் கிருஷ்ணா. வெரி நைஸ். பட் இஸ் இட் கண்டினியூஸ்லி ஃபிக்ஸ்ட் இன் கிருஷ்ணா? என்ன பொறுத்த வரைக்கும் எடுத்தீங்கன்னா, எனக்கு பிரேமா மாதாஜி பத்தி தெரியாது, நானும் நினைப்பேன் மை மைண்ட் இஸ் ஃபிக்ஸ்ட் இன் கிருஷ்ணா அப்படின்னு நினைப்பேன். கிருஷ்ணா பேர் கேட்ட உடனே கிருஷ்ணா அப்படின்னு வரும். அது போன உடனே வேற ஏதாவது பேர் வந்துச்சுன்னா அங்க போயிடும் டாபிக், ரைட்? சோ மைண்ட் இஸ் நாட் ஃபிக்ஸ்ட் இன் கிருஷ்ணா. மைண்ட் இஸ் ஒரு without deviation lot of deviation and distraction. Thank you Mataji. So in the stage la fixed in Krishna na all the time fixed in Krishna. Back to NND Prabhu. அவர் சொன்ன ஒரு டாபிக் என்னன்னா, when you are chanting 16 rounds, there will be few seconds where you will see Krishna. I think we already spoke about it, right? Few seconds வரும் அப்படின்னு. டிஃபரன்ஸ் என்னன்னா, நம்மளுக்கு few seconds, milli seconds வரும். ஆனா pure devotees mind will be fixed in Krishna all the time. They will see Krishna. சோ அது ஹையஸ்ட் ஸ்டேஜ். யாராவது அந்த ஸ்டேஜ்ல இருந்தீங்கன்னா தயவு செஞ்சு கிளாஸ் விட்டு நீங்க போயிடுங்க, டைரக்டா கோலோகம் தான் போறீங்க, வேஸ்ட் பண்ணாதீங்க. யாராவது அந்த ஸ்டேஜ்ல இருக்கீங்களா? இல்ல மாதாஜி. அப்போ தயவு செஞ்சு கிளாஸ்ல ப்ளீஸ் கண்டினியூ டு பி இன் தி கிளாஸ். ராதிகா மாதாஜி சொன்னாங்கன்னு சொல்லிட்டு எக்ஸிட் பண்ணிட்டு தனேஸ்வரி மாதாஜி கிட்ட சொல்றாங்க, உங்களோட தான் வருவேன் மாதாஜி. ஆமாமா, வெரி கிளியர். நான் புக் பண்ணி வச்சிருக்கேன் பிளேஸ். மாதாஜி ஒரு சின்ன டவுட் இருக்கு, அது கேட்கலாமா இல்லையான்னு எனக்கு தெரியல. இப்ப இந்த 8வது ஸ்லோகத்துல முழுமுதற் கடவுளான என் மீது உனது மனதை நிறுத்தி உன்னுடைய முழு அறிவையும்னு சொல்லியிருக்காங்கல்ல மாதாஜி. முழு அறிவையும், அறிவுங்கள் நாலேஜ், புத்தி பக்தியா அறிவா?
பக்தியா அறிவா எதை செலுத்தணும்? பக்தி செஞ்சா தானா அறிவு வரும் இல்லையா மாதாஜி? பிரேமா மாதாஜி has answered. அறிவு அப்படின்னு சொல்றது மாதாஜி அனன்ய சேதம் நித்திய யுக்தஸ்ய யோகினஹ தஸ்யாலம் சுலபம் ஓகே, இது வந்து நான் சொன்ன ஸ்லோகா. Now we will go to 9.22. அனன்ய சிந்தயந்தோ மாம் யே ஜனா பர்யுபாஷதே தேஷாம் நித்யாபியோக்தானாம் யோகக்ஷேம மகாம்யகம். ரைட், I will preserve what you have. என்ன இருக்கோ நான் preserve பண்றேன், என்ன இல்லையோ நான் உனக்கு கொடுக்குறேன். கிளாசிக் எக்ஸாம்பிள் என்ன ஞாபகம் வச்சுக்கோங்க, ஸ்லோகம் வாயிலேயே வராது, சான்ஸ்கிரிட் வராது, ஜீரோ. ஓகே, வாயை திறந்து பேசினாலே ஓடி போய் அடிச்சிருவேன். மாயாப்பூர்ல ஒரு டீச்சர் ஒரு டிவோட்டி சொன்னாங்க, தயவு செஞ்சு நீங்க வாயை திறந்து ஜப்பமே சொல்லாதீங்க, அவ்வளவு கன்றாவியா இருக்கும் வாய்ஸ்ன்னு சொன்னாங்க. இப்படியே சொன்னாங்க. இன்னைக்கு கடகடன் கம்பேர் பண்ணி ஸ்லோகம் சொல்றீங்கன்னா அது பகவானுடைய கிருபை. உங்களுக்கு அந்த அறிவை கொடுத்திருக்காரு மாதாஜி. யார் மாதாஜி அப்படி சொன்னாங்க? தெரியல மாதாஜி, பக்கத்துல இருந்த டிவோட்டி. பட் உங்களுக்கு தெரியல சொன்னாங்க. உங்க கிளாஸ கேட்கல இல்ல மாதாஜி. இல்ல இல்ல மாதாஜி, அவங்க சொன்னதுல தப்பு இல்ல. இல்ல பட் பாயிண்ட் என்ன சொல்ல வரேன்னா, சோ இல்லாததையும் கொடுக்குறாருல்ல கிருஷ்ணர். இப்போ ஒண்ணு நான் சொல்லுவேன், என்கிட்ட ஆல்ரெடி இருந்தது என்ன ஸ்டோரி டெல்லிங். ஃபர்ஸ்ட் டேல இருந்து நான் வந்து சும்மா சிம்பிள் எல்லாம் இல்ல, எது இருக்கோ இருக்கணுமே, எது இல்லையோ இல்லையோன்னு. ரைட், ஐ வாஸ் குட் இன் ஸ்டோரி டெல்லிங். இப்போ நான் வந்து ஸ்லோகம் சொல்றதால என் ஸ்டோரி டெல்லிங் கெபாசிட்டி போயிடுச்சா? இல்ல. சோ ஹி இஸ் ஸ்டில் பிரிசர்விங் தட். கரெக்ட். இப்போ நான் இப்ப பாட்டு ஸ்லோகமும் வருது. சோ இஸ் கிவிங் தட். சோ இல்லாததையும் கொடுக்குறாரு. சோ எதுக்கு சொல்றேன்னா, இன்டெலிஜென்ஸ்ன்றது பிரேமா மாதாஜி சொன்னதா பத்மா மாதாஜி, he will give you the intelligence when you do bhakti yoga. மாதாஜி தைரியமே இருக்காது மாதாஜி, பயப்படுவேன், தனியா எங்கேயுமே போக மாட்டேன், அவ்வளவு பயப்படுவேன். இன்னைக்கு நான் நல்ல தைரியமா இருக்கேன் மாதாஜி. இது பகவான் இப்ப எனக்கு கொடுத்துட்டு இருக்காருங்கிறத நான் உணர்றேன். பக்தி யோகத்தை செலுத்தினா அறிவும், அந்த அறிவுங்கிறது தானா வரும் அப்படிங்கறது அங்க. அதுதான் நான் வந்து நாலேஜுக்கும் பக்திக்கும் வித்தியாசம் இருக்கே, அதை கேட்கணுங்கிறதுதான். இப்ப அவ்வளவு தைரியம் நீங்க சொன்ன மாதிரி தைரியத்தை குடுக்குறாரு மாதாஜி. அப்பப்ப தைரியம் வருது, என்ன இல்லையோ குடுக்குறாரு. தைரியத்தை உண்டு இல்ல மாதாஜி, என்ன இல்லையோ குடுக்குறாரு. இத நான் வந்து உணர்றேன் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. உங்களுக்கு ஆல்ரெடி மெமரி பவர் இருக்கு, அத காப்பாத்துறாரு. உங்களுக்கு தமிழ்ல எங்களுக்கு பேசுற எனக்கு வரல அப்படின்னு சொன்னீங்க ஆரம்பத்துல, இப்ப நல்லா பேசுறீங்க. பேசுறீங்க, கம்பேர் பண்ணி பேசுறீங்க, ஸ்லோகத்தை அப்படியே இணைக்கிறீங்க, வருது மாதாஜி. நீங்க என்ன பண்ண போறீங்க? ஹோம்வொர்க் சொல்றேன். இன்னைக்கு போய் நான் எந்த கிளாஸா இருந்தாலும் ஹோம்வொர்க் கொடுப்பேன். சோ எல்லாரும் போயிட்டு எனக்கு இது எழுதிட்டு வரீங்க. ஐ வில் ஆஸ்க் இன் அதர் கிளாஸ். நீங்க சொல்வீங்க மாதாஜி நீங்க ஒரு கிளாஸ்ல குட் பைன்னு, உங்களுக்கு தெரியாது. திரும்ப நான் வரச்சே நான் இந்த கேள்வி கேட்பேன், உங்கள இல்லாதது என்ன கொடுத்தாரு, உங்கள என்ன இருக்கோ அதை என்ன ப்ரிசர்வ் பண்ணாரு. இது எனக்கு ஹோம்வொர்க் பண்றீங்க இன்னைக்கு. நான் எப்பமாவது வந்து நான் கேட்பேன் கண்டிப்பா. ஓகே, இன்னைக்கு போயிட்டு என் கேள்வியா மறந்துட்டேன்னா சொன்னீங்கன்னா போவேன் எனக்கு. சோ என்ன எல்லாருக்குமே அந்த மாதிரி இருக்கு. ரைட், வாட் ஹி கேவ் யூ which you did not have. உங்ககிட்ட இல்லாதது என்ன கொடுத்தாரு. டவுட் இருந்தா ரெஃபர் 9.22 ஸ்லோகா. சொல்ல முடியும். So we will stop for 2 minutes. குயிக்கா எல்லாரும் ஒரே ஒரு லைன்ல சொல்லணும். இது என்கிட்ட இல்ல, எல்லாரும் ஒவ்வொரு லைன். உங்களோட என்ன கம்பேர் பண்ணியெல்லாம் கேட்கவே முடியாது. இல்ல என்ன கம்பேர் பண்ண சொல்லல, நீங்க கன்ஃபியூஸ் ஆறீங்க. என்னோட என்ன கம்பேர் நமக்கு என்ன கொடுத்திருக்காருன்னு பாக்கணும். இல்லாதத நமக்கு என்ன கொடுத்திருக்காரு. இப்போ பிரேமா மாதாஜி சொன்னாங்க என்கிட்ட தைரியம் இல்ல எனக்கு கொடுத்தாங்கன்னு. அதே மாதிரி நெக்ஸ்ட் நான் சொல்றேன் மாதாஜி, என்கிட்ட ஏற்கனவே வந்து சகிப்பு தன்மையும் கோபம் அதிகமா வரும், அதெல்லாம் வந்து இப்ப குறைஞ்சிருக்கு மாதாஜி. அத வந்து எல்லாம் பண்ணிருக்காரு. என்கிட்ட பக்தி உண்டு, அதை இன்னும் காப்பாத்தி இருக்கிறாரு. ஆல்ரெடி இந்த பக்தியை காப்பாடி இருக்காரு. and he is given tolerance. right, next மல்லிகா மாதாஜி சொன்னாங்க. பத்மா மாதாஜி சொன்னாங்க. யார் சொன்னீங்க? first I worship the other demigods. Now worship only Krishna. So what he is given? He is given you intelligence. புரியுதுங்களா? இப்போ நீங்க கேட்டீங்க இன்டெலிஜென்ஸ், நீங்க இதுக்கு முன்னாடி கூட டீச்சர் தானே, you were always intelligent. No, it's not that sir. So he is given, he has preserved your intelligence and also given you more intelligence to see the difference. Understood? ஹரே கிருஷ்ணா மாதாஜி. எனக்கு மாதாஜி நான் மியூட் போடுறேன், கொஞ்சம் நீங்க அன்மியூட் பண்ணிக்கோங்க, ரொம்ப நாய்ஸியா இருக்கு. எஸ் புஷ்பா மாதாஜி அன்மியூட். புஷ்பா மாதாஜி have to unmute.
விஜயகுமாரி மாதாஜி அன்மியூட் பண்ணி கேளுங்க. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. சொல்லுங்க. ஓரளவு ஒரு டாலரன்ஸ் இருக்கும், ஓரளவு சகிப்புத்தன்மை. நான் என்னால முயற்சி பண்ணி ஏதாவது பண்ணணும்ட்டு முந்தையெல்லாம் முட்டி மோதிட்டு தான் கடைசியில என்னால முடியல, நீயே பார்த்துக்கோங்க. இப்போ எல்லாத்தையும் பகவான் கிட்டே சரண்டர் பண்ணக்கூடிய ஒரு மனப்பான்மை வந்துருச்சு மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. என்ன ஸ்லோகா மாதாஜி அது? என்ன ஸ்லோகா எடுத்திருக்கீங்க நீங்க? ஸ்லோகம் சொல்லணுமா மாதாஜி? ஆமாமா, எனக்கு கொஞ்சம் மெமரி பவர் தான் வேணும்னு கேட்டுட்டு இருக்கேன் மாதாஜி. அதெல்லாம் குறைஞ்சுக்கிட்டே வருது. பகவான் இப்போதைக்கு என்கிட்ட இல்லாதது. அதெல்லாம் இல்ல மாதாஜி, அதெல்லாம் இப்ப கூட அந்த வார்த்தை எனக்கு வரல. நிஷ்காம கர்மாங்கிற வார்த்தை டக்குன்னு வரமாட்டேங்கிறது. வார்த்தைகள் பேசுறப்ப சட்டக்குன்னு வரமாட்டேங்குது மாதாஜி. அந்த ஃப்ளோ போயிடுது மாதாஜி. எவ்வளவோ சொல்லணும்னு நினைப்பேன், அந்த ஃப்ளோ போயிடும், அந்த வார்த்தை வரல போனது. எல்லாருமே ஸ்டக் ஆகும், அது ப்ராப்ளம் இல்ல. சோ புஷ்பா மாதாஜி, நீங்க என்ன சொல்றீங்க? earlier உங்களுக்கு சகிப்புத்தார். சோ டாலரன்ஸ் இஸ் retained and what is given. உங்களுக்கு என்ன கொடுத்திருக்காருன்னா 8.2. எனக்கு இப்ப எல்லாத்தையும் சரண்டர் பண்ணி நான் I am not affected by any. 18.66 सर्व धर्मां परित्याज्य मामेकं शरणं व्रजाहं त्वां सर्व पापेभ्यो मोक्षयिष्यामि मा शुचः. சோ என்ன தர்மியாம் சம எல்லாம் ஃபுல் சரண்டர் நீ பாத்துக்கணும்னு சொல்லி நீங்க சொல்லிருக்கீங்க. சோ எல்லாத்துக்கும் நான் ஐ அம் ட்ரைங் டு ரிலேட். அப்பதான் உங்களால ரிலேட் பண்ண முடியும், ரைட்? சோ அதனால அத கேட்டிருக்கீங்க. நீங்க கேட்டதுல அத அந்த லெவலுக்கு அவர் கூட்டிட்டு போயிருக்காரு. ஸ்ட்ரெயிட்டா 18 chapter 66th words அந்த லெவலுக்கு you have surrendered. What is the essence, சாரம் சரண்டர் பண்ணிட்டேன் மாதாஜி. மெமரி பவர் கொடுக்க மாட்டேங்கிறாரு மாதாஜி. எனக்கு அது ஐ எம் டிக்ளைனிங். முந்தி இருந்த அந்த ஒரு மெமரி இல்ல மாதாஜி. அதுதான் எனக்கு கம் பேக் மாதாஜி. சோ எதுவுமே இல்ல, இப்பதான் நீங்க சரண்டர் கொடுப்பாரு மாதாஜி. எனக்கு அந்த ஒரு நம்பிக்கையும் பக்தியும் இருக்கு மாதாஜி. நம்பிக்கையும் இருக்கு, பக்தியும் இருக்கு. எவ்வளவோ கொடுத்திருக்காரு. நான் என்ன சொல்லணும்னா ஆஃப் த பக்தி அண்ட் ஆஃப் த இது ஒரே ஒரு லைன் என்னன்னா, கோவிட் போன எல்லாருக்குமே கொஞ்சம் மைண்ட் கொஞ்சம் டல் ஆயிருக்கு மாதாஜி. அது உண்மையா. ஓம் அக்ஞான திமிராந்தசே நான் திணறிட்டு இருந்தேன் பிராங்கா. அது வெளியில ஃபர்ஸ்ட் நீங்க எல்லாம் இருந்தீங்களா, உங்களுக்கு தெரியும் நான் காஃப் பண்றச்சே அது கூட ஸ்டக் ஆனேன். எதுக்குன்னா ஐ திங்க் போஸ்ட் கோவிட் ஸ்டக் ஆகுது மாதாஜி. பகவான் தான் எனக்கு அது மாதிரி ஸ்டக் இல்லாம இருந்தா வயசுன்னு சொன்னாங்க, சொல்லலாம் யங்கா இருக்கிறோம். பட் ஆக்சுவலா கோவிட்ல இருந்து கொஞ்சம் எல்லாருமே கொஞ்சம் டான்ஸ் தான். எனக்கு 2 தடவை வந்ததே மாதாஜி. அதான் சோ 2 ஹிட் இல்லையா? சோ எல்லாருக்குமே சொல்றேன். சோ ஆல் ஆஃப் அஸ் ஆர் தேர். விஜயகுமாரி மாதாஜி பேசவே மாட்டேன்றாங்க, பிஸியா இருக்காங்க. வேற யாராவது சொல்றீங்களா? இல்லன்னா ஹரே கிருஷ்ணா மாதாஜி. சொல்லுங்க மாதாஜி. எனக்கு பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா ரொம்ப அந்த பயம் இருந்தது மாதாஜி. இப்ப ஏதாவது இப்போ கிளாஸ்ல ஸ்லோகா படிக்கிறதோ இல்ல ஹேண்ட் ரைஸ் பண்ணி பேசுறதோ அதெல்லாம் செய்ய மாட்டேங்க மாதாஜி முதல்ல. இப்ப அதெல்லாம் கொஞ்சம் எனக்கு இது எப்பெல்லாம் வாய்ப்பு கிடைக்குதோ அப்பெல்லாம் படிக்கலாம் அப்படின்ற மாதிரி ஒரு மைண்ட் செட்டுக்கு வந்திருக்கேன். அது மாதிரி பகவான் எனக்கு கொடுத்துருக்காருங்க மாதாஜி. அப்புறம் பார்த்தீங்கன்னா எனக்கு எப்பவுமே பக்தி செலுத்துறது கொஞ்சம் பிடிக்குங்க மாதாஜி. அது கொஞ்சம் எனக்கு நிலைச்சிருக்குங்க மாதாஜி. இன்னும் கொஞ்சம் நீடிச்சிருக்குங்க மாதாஜி. மாதாஜி, நான் சின்ன வயசுல நான் படிச்ச புஸ்தகங்கள்லாம் கதை புஸ்தகம் அதெல்லாம் நிறைய படிச்சதெல்லாம் ஞாபகம் இருக்கு. இப்ப நான் ஒரு ஸ்லோகம் படிச்சேன்னா அடுத்த நிமிஷம் அது எனக்கு ஞாபகத்துல இருக்க மாட்டேங்குது. வாட் கேன் ஐ டு? அது NND பிரபு told your mind must have been pure. சின்னப்போ mind is more clean and pure. As we grow up we become very chandalas. அதனால தான் வரது இல்லன்னு அவர் சொன்னாரு, நான் சொல்ல. மாதாஜி அது டியூ டு ஏஜ்னால இருக்குமா மாதாஜி? ஏஜ் இல்ல மாதாஜி, mind is pure. Mind is pure. Prabhu is telling age is not the factor, it's your mind. Mind is pure. சின்னப்போ 3 வயசுல உங்க மைண்ட்ல எந்த டென்ஷனும் இருக்காது. இப்ப தப்பான மனசுன்னு சொல்லல மாதாஜி. இப்ப உங்களுக்கு நிறைய டென்ஷன் இருக்கும்ல, பசங்களை அனுப்பணும் எல்லாமே. எங்களுக்கெல்லாம் டென்ஷனே இல்ல மாதாஜி. நினைக்கிறோம். ஆனா உங்களுக்கு கூட எடுத்தீங்க வச்சுக்கோங்களேன், ஆல்ரெடி என்னென்னமோ நினைச்ச மைண்ட் 3 வயசுல இருக்கிற அந்த இன்னசென்ட் மைண்ட் இருக்கா மாதாஜி? கரெக்ட் தான் மாதாஜி நீங்க சொல்றது. ஓகே மாதாஜி. குழந்தை மனசுல இருக்கு டென்ஷன் இல்லாம இல்ல இருக்கு மாதாஜி. டென்ஷன் இல்லாம இருக்கலாம், பட் ரொம்ப புனிதமான மனசு இல்ல. இப்போ 2 நிமிஷத்துல நம்ம என்ன சொல்றோம், அவ பாரு பட்டு புடவைய போட்டுட்டு வரா பாரு, எப்படி பேசுறா பாரு. திங்கிங் எங்கேயோ போகுது இல்ல மாதாஜி? தப்பா போகுதோ? கரெக்ட் தான் மாதாஜி. அது கூட இல்ல மாதாஜி, குழந்தைங்களுக்கு நல்லது நடக்கணுமே, அது பண்ணணுமே, இது பண்ணணுமே, அந்த ஒரு டென்ஷன், அந்த டென்ஷன் தான். வேற ஒண்ணுமே கிடையாது மாதாஜி. அது கரெக்ட் மாதாஜி. பட் நல்லபடியா இருக்கணும் அப்படிங்கிற அந்த ஒரே எண்ணம் தான் அது டென்ஷனா ஆகுது சில சமயம். அவங்களுக்கு ஒரு கஷ்டம்னா நமக்கு டென்ஷன் ஆகுது.
எல்லாமே இருக்குல்ல மாதாஜி, எல்லாமே இருக்கு இல்லையா? ஏதோ ஒரு கஷ்டம் விடுங்க. எனக்கு உடம்பு சரியாலனாலும் நீங்க டென்ஷன் ஆறீங்கல்ல. மைண்ட் இஸ் வெரி ஆமா டிஸ்டர்ப்டுன்னு அது சொல்றாங்க. கரெக்ட். இப்போ 3 வயசுல நீங்க என்ன ஆயிருப்பீங்க? 4 வயசுல என்ன டென்ஷன் ஆயிருப்பீங்க? ஐஸ்கிரீம் கொடுக்கலன்னு 2 நிமிஷம் அழுவீங்க. அன்னைக்கு தரணேஸ்வரிமா அவங்க வீட்டுக்காரவங்களுக்கு ஒரு விரல்ல சின்ன காயணும்னா எல்லாருக்கும் என்னமோ ஏதோ நடுவுல போறாங்களேன்னு ஒரு பயம் வந்தது மாதாஜி. ஆக்சுவலா நான் வந்து இந்த மைண்ட் இஸ் பியூர்னா இட் டசன்ட் மீன் நீங்க கரப்டட்னு சொல்லல. your mind is free of 10 minutes ரைட். சரிங்களா? ஹரே கிருஷ்ணா. சோ இப்போ நான் வந்து குயிக்கா இப்போ ஸ்டார்ட் பண்றேன். இப்போ ஸ்டாப் இதை கண்டினியூ பண்றேன். சோ 9.8 போச்சு, மறுபடியும் 9.9லனா என்ன சொல்றாரு நெக்ஸ்ட் ரிசல்ட், அதாவது என்ன சொல்றாங்க, ஃபாலோ ரெகுலேட்டரி பிரின்சிபிள்ஸ் ஆஃப் சாதனா. சோ பேசிக்கலி அது என்ன சொல்றாங்கன்னா சாதனா பக்தி சொல்றாங்க. அம்மா ஃபர்ஸ்ட் வந்து நான் சொன்னேன் எப்ப பாரும் கிருஷ்ணரை நாட் பாசிபிள். அப்போ நெக்ஸ்ட் என்ன நினைக்க முடியும், நீ சாதனையை பண்ணுப்பா, 24 மணி நேரம் சாதனை பண்ணிட்டே இரு. பேசிக்லி சாண்டிங் 24/7 மத்திய அதிகாரி கிருஷ்ணா நாட் பாசிபிள் கிருஷ்ணான்னு சொல்லுவாங்க ராதிகா மாதிரி ஆளுங்க. சரிங்களா? மத்தவங்க எல்லாம் என்ன சொல்றீங்க, அதுதானே சொல்ல போறீங்க. 16 ரவுண்ட்ஸே எங்க மாதாஜி அப்படின்னு சொல்றீங்கன்னு சைலண்டா இருக்கீங்களா இல்லையா? Absolutely. What you say. Thank you, Prabhu. So அதுதான் விஷயம். So next 12.10 ஆப்ஷன் பி இப்போ காணோம். 12.10 என்ன சொல்றாருன்னா, நீங்க சொன்ன நேஷ்காம கர்மயோகா, ஒர்க் ஃபார் கிருஷ்ணா. பண்ற செயல் எல்லாமே கோயில் கட்டுங்க, டீச்சிங் பண்ணுங்க. டீச்சிங்னா கிளாஸ்ல ஸ்கூல்ல இல்ல, இந்த மாதிரி ப்ரீச்சிங் பண்ணுங்க. ஓ ராதிகா ஆர் யூ குவாலிஃபைட்? நோ, ராதிகா இஸ் only doing 1 hour 2 hour கிளாஸ். 24/7 பண்ணுவாளா? பண்ண மாட்டா. So work for Krishna, no, only part time I will work for Krishna. So 12.10 cancelled, right? So A ஆப்ஷன் இல்ல, பி இல்ல, சி இல்ல. பட் ஏபிசி பண்றவங்க 100% கோலோகால பிளேஸ் பிடிச்சாச்சு. இட்ஸ் ரிசர்வ்ட். சோ கோலோகால சீட்டு போட்ட மாதிரி கண்டிப்பா. சீட்டுனா நாட் திஸ் சீட்டு, என்ன சொல்லுவீங்க, பிளேஸ், இடம். இந்த 3 வந்து கன்ஃபர்ம்டு. சோ இது 3 ஆகுதா? நெக்ஸ்ட் வந்து இது ஞாபகம் வச்சுக்கோங்க ப்ளீஸ், ஏபிசி. இப்போ நம்ம நெக்ஸ்ட் 12க்கு 11க்கு போறோம். கஷ்டமான விஷயம். நேஷ்காமெல்லாம் பண்ண முடியாது. நான் எனக்கு பிடிச்சதா பண்ணுவேன். ஸ்டாண்டர்ட் டைலாக். இப்போ நம்ம என்னோட குவாலிட்டி, நம்ம மெஜாரிட்டி நம்ம இங்கதான் இருக்கும். நான் எனக்கு பிடிச்சதா பண்ணுவேன். வேணும்னா இப்போ உன்னை பத்தி நினைக்கிறேன், உனக்கோசரம் கொஞ்சோண்டு நான் கொடுக்குறேன். சகாம கர்மயோகா வந்துட்டு இருக்கு. அதுதான் என்கிட்ட நிறைய எனக்கு வச்சுக்கிட்டு கொஞ்சம் கொடுப்பேன் உனக்கு. எனக்கு எல்லாம் வச்சுக்கிட்டு மாதாஜி ஸ்மால் அண்டர்லைன், எனக்கு வச்சுக்கிட்டு இல்ல, எனக்கு எல்லாம் வச்சுக்கிட்டு நான் உனக்கு கொஞ்சம் கொடுப்பேன். கரெக்டா? எனக்கு தேவைக்கு வச்சுக்கிட்டு மாதாஜி. சும்மா மாதாஜி எத்தனை சாரி வச்சிருக்கீங்க புஷ்பா மாதாஜி? அதுக்கு என்ன பேரு மாதாஜி? சகாம கர்ம. புஷ்பா மாதாஜி வந்து சகாமல வரமாட்டாங்களா, அவங்க நேஷ்காமன்னு சொல்லிட்டு இருக்காங்க. எங்க 2 பேருக்கும் சண்டை நடக்குது. எத்தனை புடவை இருக்கு புஷ்பா மாதாஜி? அதாவது நமக்கு கொஞ்சம் வச்சிட்டு செய்யறதா மாதாஜி? நம்மளுக்கு இது புரியல மாதாஜி, சொல்லுங்க மாதாஜி. ஒரே ஒரு செகண்ட் இருங்க பிரேமா மாதாஜி, ஒரு செகண்ட். அவங்க கிட்ட சண்டை போட்டுட்டு வரேன் நான் ஒரு செகண்ட். புடவைய வச்சு நீங்க சண்டை போடுவீங்க? நான் எதை வச்சு வேணா சண்டை போடுவேன் மாதாஜி, எனக்கு அந்த கெபாசிட்டி நிறைய இருக்கு. நான் ஒர்க் பண்ற காலத்துல மாதாஜி ஃபர்ஸ்ட் கேள்விக்கு ஆன்சர் என்ன சொல்றீங்க? நிஷ்காமமா சகாமமா? பாருங்க, இப்பதான் எனக்கு பிடிச்சத ஒண்டி நான் வச்சுக்கிட்டு, எனக்கு தேவைப்பட்ட ஒண்டி வச்சுக்கிட்டேன்றது டைலாக். இப்ப வந்து பாராகிராஃப் இல்ல மாதாஜி, நிஜமாவே எனக்கு தேவைக்கு வச்சுக்கிட்டு மற்றவங்களுக்கு கொடுத்துருவேன். எத்தனை புடவை வச்சிருக்கீங்க புஷ்பா மாதாஜி? நான் இப்ப வந்து நானுன்னு ஒண்ணுமே எடுக்கல, பசங்க எடுத்து கொடுக்குறேன். மாதாஜி எத்தனை புடவை வச்சு? ஒரே கேள்வி, எவ்வளவு மாதாஜி? ஒரு 10 இந்த மாதிரி கேள்வி எல்லாம் கேட்க கூடாது மாதாஜி. மாதாஜி கணக்கெல்லாம் சொல்ல முடியாது மாதாஜி. உண்மையா பேசிட்டு இருக்காங்க மாதாஜி. மாதாஜி எனக்கு புடவை அருப்புக்கோட்டையில இருக்கும், திண்டுக்கல்ல இருக்கும், பெங்களூர்ல இருக்கும், சென்னையில இருக்கும். இப்பதான் தேவைக்கு வச்சுக்கிட்டு அப்படின்னு எதுக்கு சொல்லிட்டா மாதாஜி? மோகன்தாஸ் பிரபு, தேங்க்ஸ் ஃபார் இன்டரப்டிங் ஆல்சோ. எதுக்கு நான் தேவைன்றதே இட்ஸ் வெரி வேரியபிள் ஃபேக்டர். ஓகே, என்னோட தேவை வந்து காரு. ஓகே, என்னோட போறப்ப கட்டுறதுக்கு பேசணும் வச்சுக்கோங்க. ஆமா, அதுக்கு மட்டும் வச்சுக்கிட்டு மற்றதை கொடுத்துருவேன். மாதாஜி மாட்டிக்கிட்டீங்களா? இல்ல மாதாஜி, நான் இப்பவும் சொல்றேன், எனக்கு என்ன சேலை வேணுமோ அதை வச்சுக்கிட்டு மற்றவங்களுக்கு கொடுத்துருவேன் மாதாஜி. அது கரெக்ட் மாதாஜி. அது பண்றத பத்தி நான் சொல்ல, தட்ஸ் வெரி நைஸ். பட் இட் வில் ஸ்டில் நாட் கம் அண்டர் நிஷ்காமன்னு சொல்ல வரேன். இட் கம் அண்டர் சகாமா தான் சொல்றேன். தட்ஸ் ஆல். சகாமா தான் மாதாஜி, நான் சகாமா தான் சொல்றேன். நிஷ்காமக்கு வரவே இல்ல மாதாஜி. மாதாஜி இதெல்லாம் பரவாயில்ல மாதாஜி. இந்த ராதிகா மாதாஜி என்கிட்ட உடம்பு சரியில்லை, இவ்வளவு வாட்டி ஆஸ்பத்திரிக்கு ஏன் போறீங்க? மாதாஜி அந்த அளவுக்கு இன்னும் வரல மாதாஜி. இல்ல இல்ல
இல்ல புஷ்பா மாதாஜி நீங்க மோகன்தாஸ் பிரபு சொன்ன ஜோக்கை கேட்கல. மாதாஜி என்ன சொல்றாங்க, தனக்கு மிஞ்சிதான் மோகன்தாஸ் பிரபு தான இல்ல, இல்ல, தர்மம்னு சொல்லல. சொல்றாங்க மாதாஜி. மோகன்தாஸ் பிரபு வந்து அடிக்கடி ஆஸ்பத்திரி போயிட்டு இருந்தாரு உடம்பு சரியாலாம. நான் சொன்னேன் ஈஷா வாஷமிதம் சர்வம் யத்கிஞ்ச ஜெகத்யாம் ஜெகத்தேன திக்தேன புஞ்சிதா மாகிருத கஷ்யஸ்வித்தனம் அப்படின்னு. அவங்க கோட்டா சிஸ்டம்னு ஒண்ணு இருக்கு பிரபு. நீங்களே ஹாஸ்பிட்டல்ல எல்லா கோட்டா எடுத்துக்கிட்டா மத்த பேஷண்ட்ஸ்க்கு எங்க இடம், நீங்க முதல்ல கிளம்பி வாங்கன்னு சொன்னேன். யாருமே அந்த மாதிரி அவருக்கு திட்டிருக்க மாட்டாருன்னு நினைக்கிறேன் உலகத்திலேயே. அவருக்கு சரியா போகணும் இல்ல மாதாஜி, அவர் கோட்டா முடிஞ்சதுன்னா அவருக்கு சரியா போகணும்ல உடம்பு, அப்பதானே அவர் வர முடியும். ரொம்ப சீரியஸா நீங்க எடுக்க கூடாது மாதாஜி, கொஞ்சம் சூப்பர்ஃபிஷியலா எடுக்கணும். அதாவது உடம்பு சரியா அவ்வளவு நாள் நீங்க சிக் ஆக கூடாதுன்றதுதான் என்னோட அர்த்தம். இல்ல ராதிகா மாதாஜி சொன்னதுலயே அவருக்கு சரியா இருக்கும். ஆமா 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 பாசிட்டிவா எடுத்துக்கணும். ஆக்சுவலா ஸ்போர்ட்டிவ் கூட இல்ல, ஸ்போர்ட்டிவ் இஸ் ட்ரூ. ஏன்னா அந்த டைம் வந்து பிரபு யூ ஆர் சோ சிக் ஐ அம் ஃபீலிங் சோ பேட் ஆனா இன்னும் அவர் டல் ஆயிடுவார். ரைட். சோ தி ஐடியா இஸ் எவ்ரி டைம் வந்து கன்சர்ன் வந்து டைரக்டா காட்டணும்னு இல்ல, சில தடவை வந்து கிண்டலாவும் காட்டலாம், அதுதான் பார்க்கலாம். சோ எப்படி வேணா காட்டலாம். ஏன்னா அந்த மூட வந்து கொஞ்சமாவது ஷிட் பண்ணும். ஆல்ரெடி அவர் ஆஸ்பத்திரியில எல்லாரும் அதனால கிளம்பி வாங்க அப்படின்னா அந்த டைம் வாட் யூ வாண்டட் மோஸ்ட் இஸ் சம்மன் டு லாஃப். ஹரே கிருஷ்ணா, இதத்தானே எம்பத்தின்னு சொல்றாங்க. சிம்பத்தி வேற, எம்பத்தி வேற. எம்பத்தினா தன்னை போலவே மத்தவங்களையும் நினைக்கிறது. நம்ம வந்து உங்களுடைய வலியையும் நம்ம வலியா நினைக்கிறது, படுறாப்புல சொல்றது ஒரு இது. சிம்பத்தினா ஐயோ இப்படி வந்துருச்சே, இப்படி வந்து அட்மிட் ஆயிட்டீங்களே, வந்துருச்சு எனக்கு வந்துருச்சு அப்படி சொல்லாம எம்பத்தி நீங்க சொல்லிருக்கீங்க. ஏதோ தேங்க்ஸ் மாதாஜி சப்போர்ட் பண்ணதுக்கு. நான் உங்களை மம்பள எழுத்தா கூட தேங்க் யூ. எதுக்கு சொல்ல வந்தேன்னா நான் பேக் டு பிரேமா மாதாஜி உங்க கேள்வி. மாதாஜி நிஷ்காம கர்ம யோகாக்கும் சகாம கர்ம யோகாக்கும் வெரி சிம்பிள் அண்டர்ஸ்டாண்டிங் புரிஞ்சுக்கோங்க. கிருஷ்ணருக்கு மாங்காய் செடி தான் பிடிக்கும். நான் ஒரு எக்ஸாம்பிள் சொல்றேன். அதனால நீங்க மாங்காய் தோட்டத்துல மாங்காய் செடி போட்டு எல்லா மாங்காவும் கொடுத்துட்டு உங்களுக்கு வேண்டிய ஒரே ஒரு மாங்காய் எடுத்து சாப்பிடுறது நிஷ்காம. நிஷ் அண்ணா வித்தவுட், காமனா டிசைர். ஓகே. சகாம அப்படின்னா வித்து. எனக்கு பிடிச்சது கொய்யா. உங்களுக்கு என்ன பிடிச்ச பழம் பிரேமா மாதாஜி? மாம்பழம் பிடிக்கும், ஆனா சாப்பிட முடியாது. அது பரவாயில்ல, வேற பழம் சொல்லுங்க. புக் பண்ணிட்டேன் கிருஷ்ணருக்கு. பலாப்பழம். சோ பலாப்பழம் வந்து உங்களுக்கு ஆசை. ஜாக் ஃப்ரூட் ஆசை நீங்க போட்டு எல்லாம் பண்ணி கிருஷ்ணர் மேல ஆசை இல்லையா உங்களுக்கு? அதனால ஒரே ஒரு பலாப்பழம் கொடுத்துட்டு மத்த 100 பலாப்பழத்தையும் எடுத்து நீங்க வச்சுக்கிறீங்க. இது சகாம கர்ம யோகா. புரிஞ்சுங்களா? தனக்குன்னு வச்சுக்கிறது சகாம கர்மம், எல்லாத்தையும் பகவான் கிட்ட கொடுக்கறது நிஷ்காம கர்மம். எல்லாத்தையும் கொடுத்துட்டு ஒண்ணு மட்டும் எடுத்துக்கிறது. இப்ப புஷ்பா என்ன கொடுக்கறாரு அதை எடுத்துக்கிறது. நான் வந்து ஒரு 100 இருக்கு பலாப்பழம், ஆனா 100ல வந்து இப்ப 20 வச்சிருக்கேன்னா, ஆனா மத்த 10 வந்து எல்லாருக்கும் கொடுத்துட்டேன், இன்னொரு 10 கிருஷ்ணருக்கு கொடுத்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. அதான் ஆர்கியூ பண்ணிட்டு இருந்தாங்க. சோ பேசிக்லி சிம்பிள் லிவிங் ஹை திங்கிங் யாருக்குமே இல்ல. நானும் தனேஸ்வரி மேமும் பேசுவோம். என்னன்னா காரு அப்படின்னு என்னோட டீச்சர் சொல்லுவாங்க, சின்ன கார் இருக்கணும்னு. தனேஸ்வரி மேம் நான் ராதிகா டு யூ சப்போர்ட் மேம்? காரே லக்ஸுரி, இதுல சின்ன கார் என்ன பெரிய கார் என்ன? கார் இட்செல்ஃப் வில் நாட் கம் அண்டர் நெசசிட்டி. நம்ம சொல்லிக்கலாம் கார் இல்லைன்னா இருக்க முடியாதா? சோ நம்ம ஆல்ரெடி சிம்பிள் லிவிங் இல்ல, அதுக்கப்புறம் நம்ம பேசிக்கலாம் பெரிய காரா சின்ன காரா இதுன்னு. சோ ஆல்ரெடி இதுல ஸ்டெப் ஆயிடுச்சு. நம்ம கரெக்டா இல்லையா? ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்றேன். சோ நம்ம கரெக்ட். நோ தேங்க்ஸ் மோகன்தாஸ். சோ ஆல்ரெடி ஃபர்ஸ்ட் 3 கேட்டகரி காலி. சோ நெக்ஸ்ட் சகாமால ட்ரை பண்ணிட்டு இருக்கோம். சகாமால கிரேடேஷன்ஸ் இருக்கும். ஹவு புஷ்பா மாதாஜி சொன்ன மாதிரி நான் எனக்கு தேவைன்ற 10 வச்சுக்கிறேன் அப்படின்னு. ஓகே. நான் வந்து 100 வச்சுட்டு 10 தானம் பண்ணுவேன். சிலர் வந்து எதுவா இருந்தாலும் நானே வச்சுப்பேன். ஒரு எக்ஸாம்பிள் சொல்றேன், இது நான் நீ இல்ல, ஜஸ்ட் நேம். சோ அததான் 12 பாயிண்ட் லெவல்ல சொல்றோம், which is coming to lower stages. அப்பா இதுவும் முடியாதுப்பா அப்படின்னு சிலர் சொல்லுவாங்க. ரைட். அப்ப என்ன சொல்றாருன்னா, நீ இதெல்லாம் பண்ண வேண்டாம், இன்னொரு 2 ஆப்ஷன் கொடுக்குறேன். அது என்ன ஆப்ஷன் அப்படின்னா, தியான் நீங்க சொன்னீங்க இல்லையா, தியான யோகா மெடிடேஷன். 2வது வந்து ஞான யோகா, அது வரும் நெக்ஸ்ட். ரைட். மெடிடேஷன் தான் வந்து ஞான யோகால வரும். அண்ட் கல்டிவேஷன் ஆஃப் நாலேஜ் தியான யோகா. சோ தியானம் ஞானம் இந்த 2 வந்து கல்டிவேட் பண்ணலாம். ஆனா இந்த 3மே வந்து லோவர் ஸ்டேஜ். இதுல வந்து 100% கோலோக்கா இமீடியட்டா இந்த பர்த்ல கேரண்டி இல்ல. ஆனா இதெல்லாம் வந்து மேல இருக்கிற 1 2 3க்கு நம்மள ப்ரொமோட் பண்ணும். ரைட். இப்போ வந்து இதெல்லாம் 1 2 3 இஸ் லைக் டைரக்ட் ப்ரொமோஷன். இப்போ 4 5 6 வந்து இஸ் லைக் நாட் டைரக்ட் ப்ரொமோஷன், பட் எஸ் யூ ஹேவ் ஸ்கோப். நீ எல்லாம் ஷார்ட் லிஸ்ட் ஆயிட்டப்பா, அவங்க எப்ப வேணா கூப்பிடுவாங்க. சோ ஷார்ட் லிஸ்ட் ஸ்டேஜ்ல இருப்போம்ன்றதா. இவென்ச்சுவலி we will be there. பட் இதுதான்ன்றது இது கிளியரா புரிஞ்சுச்சா? புரிஞ்சது மாதாஜி. ஏன்னா இந்த கான்செப்ட் வந்து இஸ் தி மோஸ்ட் இம்பார்ட்டன்ட்.
ஸ்டெப்ஸ் டு பக்தி, அவ்வளவுதான். அதாவது கர்ம யோகம், ஞான யோகம், தியான யோகம் எல்லாம் பிடிச்சி பக்தி யோகம். பக்தி யோகத்துக்கு படிகள், ஏணி படிகள் மாதாஜி. ஏணியில ஒவ்வொரு படியா ஏறாப்புல இதுல போறோம். ஜஸ்ட் பக்தி யோகம் டைரக்டா போறது பகவான் கிட்ட. உஷா பாஸ்கரன் மாதாஜி அட்டெண்டன்ஸ் போடுறதோட ஏன் கம்முன்னு இருக்கீங்க? நீங்களும் கான்ட்ரிபியூட் பண்ணணும். நீங்க ஸ்டூடெண்ட் தானே இந்த கிளாஸ்ல. சைலண்டா இருக்காங்களே. சரி, சோ ப்ளீஸ் எல்லாரும் அட்டெண்டன்ஸ் மார்க் பண்ணிடுங்க. சொல்லுங்க மாதாஜி. இல்ல கேள்வி கேட்கறச்ச எல்லாம் சைலண்டா இருந்தீங்களே, நீங்க ஸ்டூடெண்ட் தானே, நீங்க பேசிருக்கணுமே அப்படின்னு சொல்லி. ஸ்டூடெண்ட் தானே பேசிட்டு இருக்கலாம். அது வேற இன்ஸ்ட்ரக்ஷன், ஸ்டாண்டிங் இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துட்டாங்கல்ல, டீச்சர்ஸ் எல்லாம் பேசக்கூடாதுன்னு. அதெல்லாம் இல்ல, இதோட அது வேற. சைத்தன்யா சரிதாமிரதால டீச்சர் நீங்க, இதுல யூ ஆர் ஸ்டூடெண்ட், சோ யூ வில் பி பேக் இன்டு ஸ்டூடெண்ட் பிளாட்ஃபார்ம். ஹரே கிருஷ்ணா. சோ லாஸ்ட் வீக் அட்டெண்டன்ஸ் ஃபில் பண்ண மறந்துட்டேன். ஓ சரி, ப்ளீஸ் கொஞ்சம் அட்டெண்டன்ஸ் இந்த வாரம் முன்னாடி இப்படி ஃபில் பண்ணிட்டோம்னா லாஸ்ட் மினிட்ல இது பண்ண வேண்டாம். ஸ்மால் நியூஸ் ஐ வாண்ட் டு ஷேர் about பக்தி சாஸ்திரி. ரியாக்ட் ஆகாதீங்க. இங்கிலீஷ்ல about 60 ஸ்டூடெண்ட்ஸ் பக்தி சாஸ்திரி எக்ஸாம் எழுதினோம். அதுல 30 பேர் தான் தேறினோம்னா கிளியர் பண்ணோம். ஸோ இட்ஸ் a serious எக்ஸாம். அதுதான் சொல்ல வந்தோம். புரிஞ்சுச்சுங்களா? அண்ட் நான் கான்ஃபிடென்ட்டா 60 பேரும் கிளியர் பண்ணிட்டு இருப்பாங்கன்னு நினைச்சேன். அது எனக்கு நேத்து தான் தெரிய வந்துச்சு. 60ல 30 தான் கிளியர் ஆயிருக்குன்னு. பிரபுஜி வந்து சொல்லிட்டு இருந்தாரு. மாதாஜி எப்போ எழுதினது? பிரபுஜி வந்து சொல்லிட்டு இருந்தாரு. நன்றி பிரபுஜி வந்து சொல்லிட்டு இருந்தாரு. அவர் வந்து இங்க வந்து ஜெயபாத்தக சுவாமி மகாராஜ் வந்து இங்க கிட்டத்தட்ட வந்து எத்தனை பேருக்கு வந்து இது கண்டக்ட் பண்ணாங்க, பக்தி சாஸ்திரி எக்ஸாம் கண்டக்ட் பண்ணாங்க. அதுல பிரபுஜி ஆல்சோ ஹேட் டேக்கன் தி எக்ஸாமினேஷன் சொன்னாரு அவரு. பிரபுஜி எழுதுறது இல்ல, நாங்க எழுதினோம். எங்களோட ஃபர்ஸ்ட் பேட்ச் நாங்க தானே பக்தி சாஸ்திரி. நாங்க எல்லாம் எழுதினதுல 60 பேர்ல 30 பேர் தான் தேறியிருக்கோம். தெரியாத நாங்கெல்லாம் தேறி இருக்கோமான்னு நான் தேறியிருக்கேன், நானே அசூம் பண்ணிக்கிட்டேன். ஆனா 30 தான், ஆனா 50% தான் பாஸ். சோ கொஞ்சம் சீரியஸா எடுத்துக்கோங்கன்னு சொல்ல வரேன். தமிழ் பேட்ச்ல நாங்க அத்தனை பேரும் பாஸ் ஆயிடுவோம். அது எனக்கு தெரியும். பட் இங்கிலீஷ்ல நான் 50% கோட்டுன்னு அர்த்தம். நாங்க தமிழ் எழுதணும் மாதாஜி. வைவா வேற இருக்குல்ல. ஆமா, கரெக்ஷன் நான் தான். ஓகே. சோ அதனால இதுதான் கேள்வி. இது இந்த சாப்டர்ல இருந்து கண்டிப்பா கேட்பேன். சரியா? சோ சர்வீஸ் கிவ்ஸ் ரியலைசேஷன். இப்ப ஏன் சர்வீஸ் பண்ணணும் அன்னைக்கு கூட சொல்லிட்டு இருந்தார் பிரபு. எதுக்குன்னா சர்வீஸ் பண்ணாதான் ரியலைசேஷன் வரும், புத்தியும் வரும், ரியலைசேஷனும் வரும். அதனால we have to do service. சர்வீஸ் வந்து will take you to ராதா. ராதா ராணி தான் will give ஆராதனா. ஆராதனானா என்ன? ஆராதனானா takes you to கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணாவோட மந்த்ராவோட மீனிங்கே அதான். ஹரே கிருஷ்ணா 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 ஹரே ஹரே. ஓ ராதா ராணி, ப்ளீஸ் கிவ் மீ சர்வீஸ் so that I will go close to கிருஷ்ணா. அதனால எங்கேஜிங் இன் சர்வீஸ்னா மாதாஜி எனக்கு வயசாயிடுச்சுன்றதெல்லாம் இல்ல. கிளாஸ்ல உட்காந்து 2 லைன் நீங்க படிக்கிறீங்க தெரியுமா, அதுவும் சர்வீஸ் தான். கிளியரா? கிளியர் மாதாஜி. அது சர்வீஸ்னா ஓகே. ஓகே, வேற சர்வீஸ் ஒண்ணும் செய்யல. மத் பக்தோ மாம் அந்த சாப்டருக்கு நான் வரேன். I will try and come back on the 18th chapter. அது ஒண்டி நான் ஒரு 15 minutes எக்ஸ்பிளைன் பண்ணும். அப்போ டைம் கிடைக்கலன்னா எப்பாவது ஒரு நாள் நான் எடுக்கிறேன். ஏன்னா எல்லாமே பக்தி தான்ன்றத. சர்வீஸ்னா நான் பிசிக்கலா போய் பூ தைக்கணும், பிரலகாரம் பண்ணணும்ன்றது ஒண்டி இல்ல. சர்வீஸ்னா ஈவன் ரீடிங் இஸ் சர்வீஸ். அது ஞாபகம் வச்சுக்கோங்க. அண்ட் இட் பியூரிஃபைஸ் யுவர் ஹார்ட். நான் பியூரிஃபை ஆனோடனே இன்னைக்கு I was டாக்கிங் டு அ பிராமின். இமீடியட்டா அவர் என்ன சொன்னார்னா, வாட் பியூர் பிராமின் எல்லாம் இல்லைன்னு சொல்றேன். இப்போ கூட எந்த தெரியுமா, எவ்வளவு பியூர் பிராமின்ஸ் இருக்காங்க தெரியுமா? சோ அவங்களோட டெஃபினிஷன் ஆஃப் பியூர் என்ன தெரியுமா மாதாஜி? தண்ணி அடிக்க மாட்டேன், சிகரெட் குடிக்க மாட்டேன், ஓகே வெரி நைஸ், அண்ட் பிசிக்கல் ரிலேஷன்ஷிப் இருக்கக்கூடாது அப்படின்னு. பட் அதை பத்தியே நம்ம பேசல. we are talking about purity of thought, not just action, ரைட்? நம்ம மைண்ட் வந்து ஒரு செகண்ட் ஒருத்தனை பார்த்து இவன் என்ன அப்படின்னு நினைச்சாலே நம்ம மைண்ட் பியூர் இல்லைன்னு அர்த்தம். ஓகே, நம்ம எல்லாருமே அந்த லெவல்ல தான் இருக்கோம். எல்லாருமே சொல்றேன் யூனிஃபார்மா. அந்த லெவல் ஆஃப் எலிவேஷன் வந்து ரொம்ப, நான் என்ன தப்பா பண்ணேன், எனக்கு என்ன குறைச்சல் நம்ம நினைக்கிறோமே, அதுவே நம்மளது மிஸ்டேக். நம்ம தப்பு பண்ணல அப்படின்னு நினைக்கிறது. இப்போ ரோட்ல போற எத்தனை பேரு ஒரே ஒரு கேள்வி கேட்பேன், யாரோ 2 பேர் சண்டை போட்டா யார் போய் நிறுத்தி ஏன் சண்டை போடுறீங்கன்னு கேட்பீங்க? கேட்போம் மேடம், நாங்க கேட்போம். நான் அப்படியே ஓடி போயிடுவேன். நாங்களாம் விட மாட்டோம். கேட்டு யார் கரெக்டோ அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணி, யார் தப்பு பண்ணாங்களோ அவங்கள சத்தம் போட்டு வருவோம். ஏன் இப்படி எல்லாம் ரோட்ல பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னு. நம்மளோட சின்னவங்களா இருந்தா ஒத்துப்பாங்க, நம்மளோட பெரியவங்களா இருந்தா ஒத்துக்க மாட்டாங்க. வெரி சிம்பிள். 2 பேர் தண்ணி பாட்டில் வச்சு சண்டை போடுறீங்க, எத்தனை பேர் போய் இறங்கி அப்ப போக கூடாது. நான் அப்படியே வண்டி ரிவர்ஸ் எடுத்து யூ டர்ன் வச்சு அடிச்சு போயிடுவேன்.
நிஜமா போக கூடாது. அது so சுயநினைவோட பண்ணா போகலாம். இல்ல சுயநலவோட பண்ணாலும் சுயநலவு இல்லாம போனாலும் நம்மளுக்கு எதுக்கு சொல்ல வரேன்னா அதுவும் பாவம் தான். அதுதான் சொல்ல வரேன். நம்ம எல்லாரும் ஸ்பெக்ஸ் எதுக்கு போட்டிருக்கோம்னா இந்த மாதிரி ஏன் சொன்ன நான் பாவமே பண்ணலன்னு சொல்றோம் இல்லையா, இதுவும் பாவம் தான். இதை என்ன சொல்வீங்க அக்கௌண்ட்? உங்களுக்கு புரியுதுங்களா? எக்ஸ்கூஸ் மீ, புரியுதா இல்லையா? புரியுது மாதாஜி. சோ என்னன்னா நம்ம பாவம் என்னன்றதே நம்மளுக்கு தெரியாத அளவுக்கு பாவிகள் ஆயிட்டோம். அதுதான் விஷயம். ரைட்? சோ ஏன் இதை எக்ஸ்பிளைன் பண்ணி பாவம் பண்றாங்க மாதாஜி. இப்ப அந்த திரௌபதியோட புடவை இழுத்தாங்க இல்லையா, அப்ப எத்தனை பேர் பாத்துட்டு இருந்தாங்க, படிச்சவங்க ஞானிகள் எல்லாரும் பாத்துட்டு இருந்தாங்க இல்லையா? எக்ஸாக்ட்லி. அதனாலதான் எல்லாருக்கும் அசிங்கமா பனிஷ்மெண்ட் கொடுத்தாரு கிருஷ்ணர். எல்லாருமே அவுட். யூ ஆர் ரைட். எக்ஸாக்ட்லி. அதனாலதான் விக்கர்னா ஒண்டிதான் ஸ்பேர் ஆனார். நீங்க பாத்தீங்க இல்லையா? சோ யூ ஆர் அப்சல்யூட்லி ரைட். பார்க்காம கண்ணு மூடி போறதும் பாவம். அதுதான் சொல்ல வராங்க. சரிங்களா? கேட்டாரு தெரியாதீங்கன்னு. ஆமாம் பிரபு. நெக்ஸ்ட் பேஜ். ஐயோ மோகன்தாஸ் பிரபுவே கிளம்பிட்டாரா? பிரபு ஹரே கிருஷ்ணா, கோ டு நெக்ஸ்ட் பேஜ். எஸ். சோ 12.9 பார்த்தோம். எஸ், இது வந்து ரெகுலர் சாதனா பக்தி பண்றது. என்னன்னா ப்ரீவியஸ் ஒர்க்ஸ் என்னன்னா நம்ம ஆல்ரெடி பார்த்தோம். நம்ம மைண்ட் ஃபிக்கல் மைண்டட் எப்படி பண்ணுவோம்னா நம்ம கிருஷ்ணா கான்சியன்சஸ் கோர்ஸும் நம்ம பண்றது சாதனா பக்தி. ரைட்? நம்ம பார்த்த நம்ம ரெகுலேட்டரி பிரின்சிபல்ஸ் நம்ம பண்ற 4 ரெகுலேட்டரி ஒன்றி இல்ல, டோட்டலி 64 ரெகுலேட்டரி பிரின்சிபல்ஸ் இருக்கு. சோ சிம்பிளா பாத்தீங்கன்னா டைரக்ட்லி பிராக்டிஸ் பண்ற அந்த 4 உண்டி கவுண்ட் இல்ல, அது எல்லாருமே பண்றோம். எல்லாமே வந்து நம்ம சென்ஸ் கிராட்டிபிகேஷனுக்கு தான் பண்றோம். தர்ம அர்த்த காம மோக்ஷா. மோக்ஷா பின்னாடி போறதும் தப்புதான். இது பேர் என்ன சொல்லுவாங்கன்னா முக்தி. எஸ், முக்தி. அப்புறம் மோக்ஷா. அதான் முக்தி தான் மோக்ஷா மர்ஜிங் இன்டு இது பக்திக்கு இல்ல சகஜம் இல்ல. பக்தி வந்து ஒண்ணு, அதுதான் நம்ம ஏம் பண்ணுவோம். நடுவுல வர்றது வந்து புக்தியும் நம்மளோட முக்தியும் ட்ரை பண்றாங்க இல்லையா? இது எல்லாமே வந்து முக்திங்கிறது மெர்ஜிங் வித் பிரம்மன் இல்லையா? ஆமா. புக்தி நம்ம சொல்ற புக்தாராம் யக்ன தபசாம் சர்வலோக மகேஸ்வரம். நம்ம ஃபர்ஸ்ட் சாப்டர் இருந்து அவர்தான் எல்லாத்துக்குமே. ஆனா நம்ம என்ன பண்றோம்? நம்ம பக்தி ஃபார்ம் பண்றது இல்ல. நம்ம பக்தி யோகா விட்டுட்டு நம்ம வந்து சாப்பிடுறத பத்தி, ரைட்? சோ அதை ஃபோக்கஸ் பண்றோம். சோ அதுதான் 2 மிஸ்டேக். ரைட்? நம்ம நெக்ஸ்ட் போயிடலாம். ஹவு டு பர்ஃபார்ம் ஒர்க் ஃபார் கிருஷ்ணான்றது இது வந்து கம்ப்ளீட் நான் சொன்ன நேஷ் காம கர்ம யோகா. இட் கண்டினியூஸ். அது பண்ண முடியலன்னா we will at least do things. இது நான் வந்து ரொம்ப டீப்பா போல, ஏன்னா இட்ஸ் லைக் கெட்டிங் அப் ஏர்லி, சாண்டிங், நவ பக்தி. மன்மனா பாவ மத்பக்தோ மத்தியாஞ்சி மாம் நமஸ்குரு மாமே வைஷ்யஸ்ய சத்யந்தே பிரதிஜானே பிரியோஷிமே நம்மளோட 18 சாப்டர்ல வருது. இதுவும் நவ பக்தியும் ஒண்ணுதான். அந்த சாப்டர் வச்சு டிஸ்கிரைப் பண்றேன். பட் அந்த ரெண்டுமே பர்ஃபெக்டா மேட்ச் ஆகுது. சோ எந்த ஒர்க்கும் விட்டுட்டு யூ ஃபோக்கஸ் ஒன்லி ஆன் கிருஷ்ணான்றதா இங்க சொல்றாங்க. சோ இதுதான் சொல்றாங்க ஞானம் தியானம். இது ரெண்டுமே வந்து இஸ் மோர் டுவர்ட்ஸ் செகண்டரி பக்தி. இதுதான் 1 லைன்ல சொல்ற சாப்டர். நான் டெக்ஸ்ட் படிக்க போறது இல்லை, ஜஸ்ட் சம்மரி. இதோட நம்ம ஸ்டாப் பண்ணிக்கலாம் பிரபு. ஹரே கிருஷ்ணா. வாஞ்சா கல்ப தருபியஸ்ச கிருபா சிந்துபிய ஏவச்ச பத்திதானான் பாவனேபியோ வைஷ்ணவேபியோ நமோ நமஹ. அனந்த கோட்டி வைஷ்ணவ ஜெய். ஸ்ரீலா பிரபுபாத் ஜெய். நாமாச்சாரியா ஹரிதாஸ் டாக்கூர் ஜெய். சோ ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே ராம் ராம் ராம். சோ இந்த இதுல ஆடியோ கிளியரா கேக்குதா? டேப்ல கேக்குது மாதாஜி, நல்லாவே கேக்குது. ஓகே. சோ அதனால வந்து எதுக்கு எடுத்தானா 6. இந்த 6 தான் வந்து கிருஷ்ணர் கொடுக்குற ஆப்ஷன்ஸ். டெக்ஸ்ட் படிக்கணும். அது தனேஸ்வரி மேம் மறுபடியும் நாளைக்கு படிச்சு இதையே ரிவைஸ் பண்ண சொல்றேன். ஏன்னா இட்ஸ் த மோஸ்ட் இம்பார்ட்டன்ட் சாப்டர். நம்ம புரிஞ்சுக்கிட்டு எந்த லெவல்ல இருக்கோம்னு நம்ம இன்னைக்கு படிங்க. தனேஸ்வரி மேம் யூசுவலா இந்த மண்டே டியூஸ்டேயா கிளாஸ்? மண்டே அண்ட் டியூஸ்டே. நாளைக்கு இருக்கும் மாதாஜி. என்ன டைம்? 6:30. 5:30. செவ்வாய்க்கிழமை கொஞ்சம் லேட்டா தான் ஆரம்பிப்பாங்க. 5:30 என்னோட கிளாஸ் இருக்கும். So it should be after that. 6 மணிக்கு தான் மாதாஜி வருவாங்க. இல்ல 7 PM. 7 மணிக்கு தான் மாதாஜி. 7 PM. 7. ஓகே. So நாளைக்கு we will meet again. சைத்தன்யா கிளாஸ்க்கு அப்புறம் ஒரு half an hour we will continue on. சரிங்களா? So ஏதாவது சந்தேகங்கள் இருந்தா கேளுங்க, இல்லனா we will end the session today. चैतन्य क्लास के बाद में உடனே அவங்க தாரணி மாதாஜி வந்துருவாங்கல்ல? வர மாட்டாங்க. மேம் வந்து நான் L2 என்னோட L3 முடிச்ச அப்புறம் தான் வருவாங்க. மோகன்தாஸ் பிரபு L3 tomorrow நீங்க 7 மணிக்கு தான் வருவாங்க. 4:45 பிரபு tomorrow. 4:45. Yes Mathas. ஹரே கிருஷ்ணா. L3 4:45 நாளைக்கு. ஓகே. L3 4:45, சைத்தன்யா 4 o'clock. I want everyone அந்த half an hour. ஏன்னா நாளைக்கு தான் I'm going to tell என்ன ஸ்பெஷல், நம்ம எப்படி லக்கின்னு சொல்றாங்க அப்படின்னு. ஓகே ஓகே மாதாஜி. Shall I stop recording?
Hare Krishna. Hare Krishna, Mataji. Hare Krishna. I'll end. Yes, Prabhu, you can stop. Thank you so much.